இன்ஸ்பெக்டர் சேதுபதி தான் உங்களுக்கு கூட்டாரா? அந்த இன்ஸ்பெக்டர் என்னமோ என்ன விசாரிக்க கூட்டு போனது உண்மைதான். எல்லாரும் அவர் சுட்டாதான் சொல்றாங்க. சாப்பிடு. அவர் கையில இருந்து துப்பாக்கி அவர் கீழே ஒரு சுட்டதை நான் பார்த்தேங்க. கடைசியில் உயிர் போறாரு. அவர் நல்லவர் தான். இப்போ என்ன வேணும் உனக்கு? முட்டை இங்கே பாரு எல்லாம் இருக்குது. ஒயிட் முட்டை இருக்குது, ஆம்லேட் இருக்குது. அதையும் தாண்டி உனக்கு என்ன வேணும்? அந்த எல்லோ. எல்லோ சாப்பிட்ற நீ? பத்தியா எல்லோவை மட்டும் சாப்பிட்றத? அட எருமை. நீ ரொம்ப பண்ணுற காக்கா, தப்பு காக்கா. இங்கே பாரு ஒயிட் இருக்குது, ஆம்லேட் இருக்குது, காய்கறி இருக்குது, ஒயிட் முட்டை இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் உனக்கு நீ என்ன கேட்குற? இந்த எல்லோ தான் வேணும்னு உயிர் எடுக்கிற. அதை மட்டும் வச்சு சாப்பிட்றத? எல்லாம் சாப்பிடு. சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. ஓடிச்சு போய் இந்த சைடு வா. இங்கே வா, இங்கே வா, இப்படி வா. இந்த சைடு வா, இங்கே வா, இங்கே வா. இந்தா இங்கே வா, இங்கே வா. மேலே வா, மேலே வா. திருப்பி வந்து கேட்குதுடா. இங்கே வா, இங்கே வா. வந்தியா? எல்லோ தான் வேணும், வேற என்ன கொடுத்தாலும் வேணாம். ஒயிட்டெல்லாம் கொடுத்தா சாப்பிட மாட்டீங்க தோற.